வெல்கம் பேக் மேஜிக் ஃபோன் சேனல் நம்பர்களே. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு ஃபோனோட அப்டேட் நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vivo Y75 ஃபோனில் வந்து எப்படி நம்ம ரிங்டோன் செட் பண்ணுறதுங்க பற்றி பார்க்க போகிறோம், இல்லை ரிங்டோன் சேஞ்ச் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் செட்டிங் ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரோல் டவுன் பண்ணி கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த சவுண்ட் செட்டிங்லாம் இதிலே பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரிங்டோன் வேணுன்னா கீழே ஓப்பன் பண்ணிங்க ஃபோன் ரிங்டோன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் நீங்கள் செவரல் ரிங்டோன் இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ அதை செலக்ட் பண்ணி ப்ளே பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். கேட்டுட்டு அதை சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இல்லை உங்களுக்கு கேலரிலேருந்து வேணும்னா கஸ்டமைஸ் ரிங்டோன் கொடுத்துங்க. பட் என்கிட்ட எதுவும் ஃபோனில் எதுவும் ரிங்டோன் இல்லைங்கிறது, புது ஃபோனுங்கிறதுனால உங்களுக்கு ரிங்டோன் எதுவும் இல்லை. அதே மாதிரி அலாரம் டோன் இதெல்லாம் நீங்கள் இங்கேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். டயல் பேட் டோன் உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம். டச் பேட் டோன் நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம். சார்ஜிங் வைப்ரேஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது மாதிரி ரிங்டோன் லெவல்லாம் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தட்ஸ் ஆல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.